Good day fellas. So this is unboxing of Boya BY M1 lavalier microphone. So இது வந்துட்டு அமேசானில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டீல் இருந்துச்சு. 1039 சம்திங் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்துட்டு புக் பண்ணிட்டேன். ஸோ 1 வீக் கழிச்சு வந்து அனுப்பிவிட்டுருந்தாங்க. ஸோ பேக்கிங் வரப்பே கொஞ்சம் நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், லைட்டாக வந்துட்டு ரிமூவ் பண்ணியிருந்துச்சு, ஏன்னு தெரில. பட் உள்ளெல்லாம் ஓப்பன் ஆகலை. ஸோ இதான் வந்துட்டு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்னா, கிளிப் ஆன் மைக்ரோஃபோன் ஃபார் ஸ்மார்ட் ஃபோன்ஸ், டிஎஸ்எல்ஆர், கேம்கார்டர்ஸ், ஆடியோ ரெக்கார்டர்ஸ் as well as பர்சனல் கம்ப்யூட்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆம்னி டைரெக்ஷனல் கண்டென்சர் மைக்ரோஃபோன் இருக்குது இதில். அதே மாதிரி நாய்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் ரெக்கார்ட் ஆகும். அதே மாதிரி இதில் லேபிள் கிளிப் இருக்குது, LR44 பேட்டரி இருக்குது, ஃபோம் விண்ட்ஸ்க்ரீன் இருக்குது, 1/4 இன்ச் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ரொம்ப பெருசு, கிட்டத்தட்ட வந்துட்டு ஒயரு கிட்டத்தட்ட 20 ஃபீட் கொடுத்துருக்காங்க. பார்க்குறப்பே வந்துட்டு நம்மளுக்கு எப்போ எவ்வளோ பெரிய ஒயர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டி. ஆக்சுவலாக வந்துட்டு அதெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு இப்போ டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு பேசுகிற ஒரு வேர்டு வந்துட்டு எவ்வளோ கிளாரிட்டியாக வந்துட்டு அது வந்து ரெக்கார்ட் பண்ணுது. முன்னாடி ப்ரீவியஸாக இருக்கிற வீடியோஸ் இந்த வீடியோவுக்குமே வந்துட்டு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இனிமேல் எல்லா வீடியோஸுமே நல்ல ஒரு கிளாரிட்டியோடு இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ தட்ஸ் இட் fellas for today. Bye fellas. Consider subscribing. Hope you are all staying safe at home. Bye fellas.